இந்த இடத்துல நின்று என்னால் வந்து பேச முடியல. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து ஏரோட டென்சிட்டி வந்து ரொம்பவே கம்மி, ஆக்சிஜன் லெவல் வந்துட்டு ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஓடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, ரொம்பவும் மூச்சை இழுத்து விடக்கூடாது. நார்மலாக வந்து இருக்க வந்து ட்ரை பண்ணோம். பதட்டப்பட்டோம் அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நிஜமாகவே வந்து பேனிக் ஆகக்கூடாது. ஸோ இவர் தான் வந்துட்டு ட்ரிப் கோஆர்டினேட்டர், வேறு லெவல் பண்ணிட்டார் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து. ஸோ இவர் வந்து வேறு லெவல் பண்ணிட்டாரு. ஸோ தேங்க்ஸ் டு ஹிம் டு டேக் மீ ஹியர். இது வெறும் ஆரம்பம் தான், இன்னும் போகணும். இது வெறும் ஆரம்பம் தான். நாங்கள் முன்னாடி போனால் தான் ஃபன் இருக்குது.